ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கருப்பட்டி காப்பி செய்ய போகிறோம். கருப்பட்டி காப்பின்னா காப்பி பொடி போட போகிறதில்ல, காப்பி பொடி போடாமலே கருப்பட்டியில் செய்ய போகிறோம். இந்த கருப்பட்டி காப்பி வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க இதை தான் ரெகுலராக குடிச்சிட்டு இருந்தாங்க. சீனி எவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் கருப்பட்டினா என்னன்னே தெரியாது, அவங்க பார்த்துட்டு கூட மாட்டாங்க. ஆனால் இந்த கருப்பட்டி வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது இங்கிலீஷில் வந்து பாம் ஜாகரின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அயன் கண்டென்ட், கால்சியம், மெக்னீஷியம் எல்லாமே இருக்குது. வெயிட்டை குறைக்கிது கூட இந்த கருப்பட்டி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இந்த கருப்பட்டியில் வந்து நல்ல மிளகு, கொத்தமல்லி விதை, சுக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு போட போகிறோம். இப்போ இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் இந்த கருப்பட்டியில் செய்யக்கூடிய இந்த காப்பி வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு சாதாரணமாட்டு ஒரு சின்ன மழை வந்தால் கூட ஜலதோஷம் இல்லை தொண்டைவலி, காய்ச்சல்லாம் வந்துடுது. முன்னாடி உள்ள காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதே போல் ஏதாவது வந்தாங்கன்னா அவங்க இந்த காப்பி தான் போட்டு குடிப்பாங்க. டாக்டர்கிட்டையும் போக மாட்டாங்க, மெடிக்கல் ஸ்டோரில் போய் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், லேசாக ஒரு சளி இல்லை இருமல் வந்தனாலே உடனே பயந்து டாக்டர்கிட்ட போகிறோம், இல்லை மெடிக்கல் ஸ்டோரில் போய் டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். அது எல்லாமே சைடு எஃபெக்ட்ஸ் உள்ளது. இப்போ இந்த சிச்சுவேஷனில் இப்படி ஏதாவது நமக்கு சாதாரணமாக இருமல், தொண்டைவலி, காய்ச்சல் எல்லாம் வந்தோன்னா இந்த கருப்பட்டியில் நல்ல மிளகு, கொத்தமல்லி விதை, சுக்கு, ஏலக்காயெல்லாம் போட்டு குடித்தாலே போதும். 2-3 நாள் குடித்தோன்னா சரியாக போயிடும். இல்லை துளசி இலை கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். அது வந்து நேச்சுரலாக உள்ள ஒரு ரெமடி. நம்ம காப்பி செய்யறதுக்கு 2 கப்பு தண்ணி விட்டுக்கிடலாம். இது வந்து ஒரு 5 சின்ன டீ கப்புக்கு வந்துடும். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 3/4 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு சின்ன துண்டு சுக்கு, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து லேசாக சீனி சட்டியில் போட்டு சூடாக்கி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம சூடாக்கணுன்னா சீக்கிரமாக பொடிஞ்சிரும். இப்போ கருப்பட்டி தண்ணியில் போட்டுடலாம். சூடாயாச்சு, ஒரு பிளேட்டில் போட்டுக்கிடலாம். ரொம்ப எல்லாம் சூடாக வேண்டாம், லேசாக சூடாக்குனா போதும். இப்போ இதை மிக்சிக்கு சின்ன ஜாரில் போட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி கூட கொதிச்சிட்டு இருக்குது. நல்லா கொதிச்சாச்சு. நம்ம தூள் பண்ணி வச்சிருக்கக்கூடியதை போட்டுடலாம். 1 ஸ்பூன் போட்டுக்கிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. அப்போ தான் அதில் உள்ள ஜூஸ் எல்லாமே காப்பியில் இறங்கும். இந்த காப்பி குடித்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகரிக்கும். இல்லை சளி, காய்ச்சல், இருமல் இருந்தால் கூட இந்த காப்பி குடித்தாலே போதும். துளசி இலை கூட போட்டுக்கிடலாம், அது கூட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம காப்பி ரெடி ஆகிட்டுது, நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். பாருங்க, ஆவி பறக்குது. குடிக்கிறது கூட ரொம்ப நல்லா இருக்கும். கப்பில் விட்டுக்கிடலாம். இந்த காப்பி சூடோட குடித்தாதான் நல்லது. சூப்பர் காஃபி ரெடி. எல்லாருமே செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரெசிபி பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.